செய்நன்றி அறிதல் என்னும் தலைப்பின் கீழ் 10 குறளை பார்ப்போம். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. வாராது வந்த மாமணி என்பது போல செய்யாமற் செய்த உதவி என்று புகழத்தக்க அரிய உதவி ஒன்று வழங்கப்பட்டால் அதற்கு இந்த வானமும் பூமியும் கூட ஈடாகாது. காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. தேவைப்படும் காலத்தில் செய்யப்படும் உதவி சிறிதளவாக இருந்தாலும் அது உலகத்தை விட பெரிதாக மதிக்கப்படும். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. என்ன பயன் கிடைக்கும் என்று எண்ணிப் பார்க்காமலே அன்பின் காரணமாக ஒருவர் செய்த உதவியின் சிறப்பு கடலை விட பெரியது. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாகக் கொள்வர் பயன் தெரிவார். ஒருவர் செய்யும் தினை அளவு நன்மையைக் கூட அதனால் பயன் பெறும் நன்றியுள்ளவர் பல்வேறு வகையில் பயன்படக்கூடிய பனையின் அளவாக கருதுவர். சிறிய உதவி செய்தாலும் பெரியதாக கருதுவது என்பதுதான் இதன் பொருள். உதவி வரைத்தன் றுதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. உதவி என்பது செய்யப்படும் அளவை பொறுத்து சிறப்படைவதில்லை. அந்த உதவியை பெறுபவரின் பண்பை பொறுத்தே அதன் அளவு மதிப்பிடப்படும். மறவற்க மாசற்றார் கேண்மை துறவற்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. மாசற்றவர்களின் உறவை மறக்கவும் கூடாது. துன்பத்தில் துணை நின்றவர் நட்பை துறக்கவும் கூடாது. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமண் துடைத்தவர் நட்பு. ஏழேழு தலைமுறைக்கு என்றும் 7 பிறவிக்கு என்றும் மிகைப்படுத்தி சொல்வது போல ஒருவருடைய துன்பத்தை போக்கியவரின் தூய்மையான நட்பை நினைத்து போற்றுவதற்கு கால அளவே கிடையாது. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒருவர் நமக்கு செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல. அவர் தீமை செய்திருந்தால் அதை மட்டும் அக்கணமே மறந்து விடுவது நல்லது. கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்றுள்ளக்க கெடும். ஒருவர் செய்யும் மிக கொடுமையான தீமை கூட நமது உள்ளத்தை புண்படுத்தாமல் அகன்று விட வேண்டுமானால் அந்த ஒருவர் முன்னர் நமக்கு செய்த நன்மையை மட்டும் நினைத்து பார்த்தாலே போதுமானது. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. எந்த அறத்தை மறந்தார்க்கும் வாழ்வு உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தார்க்கு வாழ்வில்லை.